இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஹேர் கேர் சொல்யூஷன் தான் பார்க்க போகிறோம். இது 5 பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு கிடைக்குங்க. நம்மளுக்கு கண்டிஷ்னராகவும் யூஸ் ஆகும், அது போக ஹேர் க்ரோத்துக்கும் நல்லா டெவலப்மெண்ட் கிடைக்கும், அதுக்கப்புறம் ஹேர் லாஸ்க்கும், அதுக்கப்புறம் நம்மளோட டேண்ட்ரஃப்க்கும் இது நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். 5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறோம். அந்த தண்ணியில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்திக்கோங்க. பிளாக் டீ தான், க்ரீன் டீ இருந்தாலும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். பிளாக் டீ நான் யூஸ் பண்ணுறேன். நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்து அதுக்கப்புறம் கீழே இறக்கி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் நைட் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் நல்லா க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. காலையில் அந்த டிகாஷன் எல்லாமே உங்களுக்கு இறங்கியிருக்கும். அதில் மார்னிங் நம்ம இந்த டீ டிகாஷன் கூட நம்ம ஒரு ½ லெமன் எடுத்து இதில் புழிஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்கோங்க. இந்த ஃபில்டர் பண்ண சொல்யூஷன் நீங்கள் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தலை குளிப்பீங்க இல்லைங்களா, அப்போ வந்து நீங்கள் ஷாம்பு போட்டதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வாட்டர் எடுத்து நம்ம தலையில் கண்டிஷ்னர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் இந்த டிகாஷன் வந்து நம்ம தலையோட ஸ்கால்ப் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து தேய்ச்சி கூட ஒரு 30 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஹேர் ஃபால் ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈஸியாகவும் நம்ம செஞ்சிடலாம்.